வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் Deutz Fahr டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கானை ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Deutz Fahr டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. குறைந்த மணி நேரம் தான் டிராக்டர் உபயோகப்படுத்திக்கிறாங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்திங்கனாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த Deutz Fahr டிராக்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. 70 HP பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Deutz Fahr டிராக்டருங்க. இந்த டிராக்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். 4 டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில் தான் பட்டனோடு இருந்துகிட்டு இருக்குதுங்க. பெட்டி ஓட்டம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க வண்டி பார்த்திங்கன்னா. அதனால் சேற்றோல பணிகள் அதே மாதிரி கேஜுவல் பணிகள் ரொட்டவேல் பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. வண்டியினுடைய PTO பவர் அப்படின்னு பார்க்கும்பொழுது 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய PTO பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 48 கத்தி ரோட்டாவேட்டர், 11ஆம் கலப்பை, பேலர் அனைத்து விவசாய உபகரணங்களுமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. டிசிவி வால்வும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. சுழற் கலப்பையும் பயன்படுத்த முடியுங்க. வண்டியை ஓடிய மணி நேரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 1786 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. இந்த Deutz Fahr டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நிழல் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் அருகே உள்ள சென்னம்பட்டி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. 70 HP பவர் கொண்ட இன்ஜினுங்க. ஃபுல் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கும் இந்த வண்டி பயன்படுத்த முடியுங்க. இந்த Deutz Fahr டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நெரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வண்டியினுடைய இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், RC புக் எல்லாமே பக்கவாக செக்அப் பண்ணிட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 8,70,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நெரில் சென்று பேசும்பொழுது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.